நீங்கள் இன்னும் ஸ்கூல் பெல் என்டர்டைன்மெண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பசங்களா, நாம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அழகாக வசிக்கிறதுக்கு, நிம்மதியாக வசிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுதான் வீடு. அந்த வீட்டில் நம்ம பாதுகாப்பாக வசிக்கிறோம். நம்மள மாதிரியே விலங்குகள், பறவைகள், மற்ற உயிரினங்கள் எல்லாத்துக்குமே இருப்பிடம் இருக்குது. நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாமா? பேர்டு நெஸ்ட், பேர்டு நெஸ்ட், பேர்டு நெஸ்ட். Bee hive, bee hive, bee hive. Pig sty, pig sty, pig sty. Dog kennel, dog kennel, dog kennel. Sheep pen, sheep pen, sheep pen. Rat hole, rat hole, rat hole. Spider web, spider web, spider web. Horse stable, horse stable, horse stable. Cow shed, cow shed, cow shed. Duck pond, duck pond, duck pond. Look and see. பசங்களா, தினமும் இதில் கொடுத்துருக்கிற படங்களில் இருக்கிற வார்த்தைகளை தினமும் திரும்ப திரும்ப படிங்க. கண்டிப்பாக இங்கிலீஷ் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.